வணக்கம், என் பேரு திவ்யா. நாங்கள் ஆலயத்துக்கு வரத்துக்கு முன்னாடி என்னுடைய வாழ்க்கையில எங்கள் குடும்பத்துல சூழ்நிலை பார்க்கும்போது அது சரியான நிலைமையில இல்லை. அதுக்கும் மேல எனக்கு இருந்த பிரச்சனை வெளிப்புறத்துல இல்லை, எனக்கு உட்புறத்துல இருந்தது. எந்த ஒரு வழி நடத்துதலும் இல்லாம நான் செய்யறது தவறு அப்படின்னு எனக்கு தெரிஞ்சும் அது நானே எனக்கு என்னை வழி நடத்திக்க ஆரம்பிச்சேன். வேற ஒரு வழி நடத்துதல் இல்லாத காரணத்தினால. அதுக்கும் மேல நிறைய பேர் மேல அதிகமா கோவப்படுவேன். ரொம்ப சோகமா இருக்க யார்கிட்டயும் அதிகமா பேச மாட்டேன். அவங்க என்கிட்ட பேச அவங்களுக்கு விருப்பம் இருக்காது, ஏன்னா அதுக்கான சரியான பதில நான் கொடுக்க மாட்டேன். எனக்குள்ள மிகவும் சோகம் இருந்தது. நான் ஆலயத்துக்கு வரதுக்கு முன்னாடி குடும்பத்திலயும் சரி, என்னுடைய உட்புறத்துலயும் சரி, இப்படிப்பட்ட பிரச்சனை தான் நான் சந்திச்சுட்டு போனேன். நான் ஆலயத்துக்கு ஒரு நபரால அழைப்பு கொடுத்து ஆலயத்துக்கு அவங்களால கூட்டிட்டு வரப்பட்டேன். அந்த இடத்துல எனக்கு நிச்சயமா எதுவுமே புரியல. அதுக்கும் மேல எனக்கு எதுவும் பிடிக்கல, அது மேல நம்பிக்கை இல்லைன்னு எல்லாம் சொல்ல முடியும். அவங்க சாட்சிகள் அதிகமா நான் பார்த்திருக்கேன், நிறைய பேர் முன்பாக சாட்சி கொடுத்திருக்காங்க, அதை நான் நம்பினதும் இல்லை. எனக்கு தேவை இந்த இடத்துல எனக்கு சந்தோஷம் தேவை, அவ்வளவுதான். என்னுடைய சோகம் இருக்கக்கூடாது. நான் சந்திக்கிற பெரிய பிரச்சனையா எனக்கு அதுதான் இருந்தது. ஆலயத்துக்கு வரும்போது எனக்கு எதுவுமே பிடிக்கல, புரியல, நான் அதை நம்பவும் இல்லை. அதற்கு பிற்பாடு நாட்கள் போக போக நம்மளுடைய வாழ்க்கை முற்றிலும் மாற்றப்படும். என்னுடைய வாழ்க்கையில நடந்தது அவங்க அந்த இடத்துல விலக்கி சொன்னாங்க. அந்த கூட்டம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அந்த இடத்துல நிச்சயமா உட்புறத்துல மாற்றம் ஏற்பட முடியும். அதற்கு பிற்பாடுதான் வெளியில மாற்றம் ஏற்பட முடியும். முதலாவது உட்புறத்துல மாற்றம் தேவை. அதற்கு பரிசுத்த ஆவியானவர் தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நான் சொல்லியிருந்தாங்க. அப்பதான் நான் பரிசுத்த ஆவியை முதல் தடவையா கேள்விப்பட்டேன். அதற்கு முன்பாக எனக்கு அதை பத்தி எதுவுமே தெரியாது. அதற்கு பிற்பாடு நான் அதை இன்னும் அதிகமா தெரிஞ்சுக்கணும்னு நான் விசுவாசித்தேன். பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்ட அநேக சாட்சிகளையும் நான் கேட்டேன். அதையும் பார்க்கலும் இது ரொம்ப வித்தியாசமா இருந்தது. என்னுடைய கவனத்தை ரொம்ப ஈர்த்த ஒன்றா இருந்தது. அதற்கு பிற்பாடு நான் அதுல முதலீடு செய்ய ஆரம்பிச்சேன். எப்படி பரிசுத்த ஆவியை தேடணும் அப்படின்னு வழி நடத்துதலை தேடி போக ஆரம்பிச்சேன். எனக்குள்ள விருப்பம் இருந்தது, அந்த பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளணும். அது மட்டும்தான் எனக்குள்ள மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்னு எனக்கு இப்படிப்பட்ட யோசனை இருந்தது. அதற்கு பிற்பாடு அந்த இடத்துல தானியேல் உபவாசம் அப்படின்ற ஒரு உபவாசத்தை நான் கேள்விப்பட்டேன். இதுக்கு முன்னாடி உபவாசம்னா நம்ம சாப்பிடாம இருக்கணும், தண்ணி குடிக்காம இருக்கணும், இப்படிப்பட்ட உபவாசம் நான் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இது ஆவிக்குரிய உபவாசமா இருந்தது. எப்போ நம்ம உபவாசம் இருக்கிறோமோ அந்த இடத்துல நம்மளுடைய சிந்தனையை தேவனுடைய சிந்தனை மூலமா இணைக்கும்படிக்கு, அவருடைய காரியங்கள் அலுவலாக இருக்கும்படிக்கு இது போன்ற உபவாசத்தை நான் முதல் தடவையா கேள்விப்பட்டேன். இதுல என்னுடைய கவனத்தை மிகவும் ஈர்த்தது. நான் இதுல கலந்து கொள்ளணும்னு விருப்பப்பட்டேன். ஏன்னா நான் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வதற்கு இது ஒரு சிறந்த வாய்ப்புன்னு எனக்கான வழிநடத்துதல் கொடுக்கப்பட்டது. அதன் மூலமாக நான் இந்த தானியேல் உபவாசத்தை கலந்துக்கிட்டேன். நான் அந்த தானியேல் உபவாசத்துல என்னை உட்படுத்திக்கணும் நான் ஆசைப்பட்ட அதுல மிகவும் கலந்துக்கணும். ஏன்னா அதுதான் ஒரே வழி. நான் தியாகம் செய்து பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும் போது நிச்சயமா அந்த அனுபவம் எனக்கு சிறந்த அனுபவமா இருந்தது. ஏன்னா எதையுமே சுலபமா பெற்றுக்கொள்ளும் போது அதற்கான மதிப்பு எனக்கு தெரியாது. ஆனா எப்போ நான் இந்த தானியேல் உபவாசத்தை கலந்துக்கிட்டேன்னா அநேக சவால்களை சந்தித்தேன். முன்பு சந்திக்காத எல்லா சவால்களையும் நான் இந்த தானியேல் உபவாசத்துல சந்தித்தேன். இது மிகவும் எனக்கு ஒரு நல்ல அனுபவமா இருந்தது. அப்ப நான் தெரிஞ்சுக்கிட்டேன், நான் சரியான வழியில இருக்கேன். இதுலதான் இந்த தியாகங்கள் நான் முன்னோக்கி போகும்போது, இந்த கஷ்டமான தருணங்கள் முன்னோக்கி போகும்போது நிச்சயமா நான் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வேன். அதுதான் எனக்கான எல்லா பதிலுமா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. அந்த இடத்துல தானியேல் உபவாசத்துல நான் முன்னோக்கி போனேன். சிறந்த விதத்துல எதை செய்யனாலும் என்னுடைய சிறந்த விதத்துல நான் அதுல உட்பட்டேன். நிச்சயமா அதன் மூலமா நான் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டேன். அதற்கு பிற்பாடு நிச்சயமா எனக்கு என்ன தேவைன்றது எனக்கான சந்தோஷம் மட்டும்தான். அந்த சந்தோஷம் தற்காலிகமான சந்தோஷம் இல்லை. சந்தோஷத்துக்கான உண்மையான அர்த்தத்தையும் நான் அந்த இடத்துல தெரிஞ்சு கொண்டேன். பரிசுத்த ஆவி பெற்றுக்கொள்ளும் போது எந்த ஒரு சூழ்நிலை கடந்து போனாலும் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற அந்த சந்தோஷம் ஒரு பொழுது நிறுத்தப்படாது. அதுக்கும் மேல எனக்கு இருந்த அந்த சந்தோஷம் மற்றவங்களுக்கும் நான் பகிர்ந்து கொடுக்கணும்னு விருப்பப்பட்டேன். எப்ப நான் அந்த முழுமையானதை பெற்றுக்கொண்டனோ அது எனக்குள்ளவே நான் தற்காலத்தை வச்சுக்க நான் விரும்பல, மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கிற நபரா இருந்தேன். நிச்சயமா அந்த சந்தோஷம் என்ன நான் பெற்றுக்கொண்டதை மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஏன்னா எனக்கு தெரியும் அந்த சூழ்நிலை எப்படி இருந்தது. சந்தோஷத்துக்கான உண்மையான அர்த்தம், உண்மையான சந்தோஷம் நான் தெரிஞ்சுக்கொண்டேன். ஆனா அதுக்கும் மேல எனக்குள்ள அந்த சந்தோஷம் இருக்கும், எனக்குள்ளதான் அதுல இருந்து வெளியே புறப்படும் அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கொண்டேன். பிற்பாடு நான் பரிசுத்த ஆவி இப்ப பெற்றுக்கொண்ட நபரா இருக்கேன். இப்ப நான் ஒரு விஷயத்தை தெளிவா புரிந்து கொண்டேன். எப்போ எனக்குள்ளாக மாற்றம் ஏற்பட்டதோ எனக்கான பலன் இருக்கு. என்னை சுற்றி இருக்கிறதுல மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக என்னுடைய குடும்பத்திலயும் சரி, இப்ப நான் வித்தியாசத்தை ஏற்படுத்துற நபரா இருக்கேன். ஏன்னா எனக்குள்ள மாற்றம் இருக்கிற காரணத்தினால்